ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். நம்ம வீட்டு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பசுமையான அடர்த்தியான மரங்கள். கூட்டம் கூட்டமாக குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகள், கூடுகட்டி குஞ்சு பொரித்து கொஞ்சி மகிழும் பறவைகள். இந்த இனிமையான காட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ள வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம்தான். இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் மதுரையில் இருந்து 51 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது மதுரை மேலூர் திருப்பத்தூர் சாலையில் அமைந்துள்ளது இந்த சரணாலயம். இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் 1977ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. சுமார் 38 ஏக்கர் நிலப்பரப்பில் பச்சை பசுமையாக கொண்டுள்ளது வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். இது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள வேட்டங்குடிப்பட்டி மற்றும் பெரிய கொள்ளுக்குடிப்பட்டியில் உள்ள நீர்நிலைகளை உள்ளடக்கியது. கடந்த ஆண்டு மழை போதிய அளவு இல்லாததால் சரணாலயம் வறண்டு பறவைகள் வராமல் வெறிச்சோடி காணப்பட்டது. தற்போது பருவமழை அதிகமாக பெய்துள்ளதால் ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜப்பான் உள்பட்ட பல வெளிநாடுகளில் இருந்து உன்னிக்கொக்கு, முக்குளிப்பான், நீலச்சிறவி, சாம்பல் நிற நாரை, இரவு நாரை, பாம்புதாரா, கருநீல அரிவாள் மூக்கன், கரண்டிவாயன், நத்தை கொத்தி நாரை போன்ற 217 வகையான 8000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகள் வந்துள்ளன. பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். இந்த சரணாலயம் செல்வதற்கு உகந்த காலம் நவம்பர் முதல் மார்ச் மாதம் வரை. பார்வை நேரம் அதிகாலை மற்றும் அந்தி மாலை நேரங்களில் பறவைகளை கூட்டம் கூட்டமாக கண்டு ரசிக்கலாம். இதுதான் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயமோட என்ட்ரன்ஸ். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். உள்ள நம்ம சரணாலயத்துக்குள்ள போறதுக்கு நல்ல தார் ரோடு நீட்டா போட்டிருக்காங்க. வெளியில பாத்தீங்கன்னா அதோட என்ட்ரன்ஸ்ல பிக்சர்லாம் பறவைகளோட படம்லாம் அழகா வரைஞ்சிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சரணாலயத்துக்கு வர சுற்றுலா பயணிகள் இந்த சரணாலயம் எங்க ஈஸியா லொகேட் பண்ற மாதிரி தான் நமக்கு ரோடுக்கு பக்கத்திலே, அதாவது மதுரை திருப்பத்தூர் ரோட்டுக்கு பக்கத்திலே இருக்கனால ஈஸியா ஐடென்டிபிகேஷன் பண்ணிடலாம். நீங்க வரும்போது உங்க கூட பைனாக்குலர் எடுத்துட்டு வந்தீங்கன்னா பறவைகளை பக்கத்துல பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த சரணாலயத்தோட ஓவரால் மேப் நமக்கு ஒரு போர்டுல கொடுத்திருப்பாங்க. ப்ளூ கலர்ல இருக்கிறலாம் நீர்நிலைகள், வாட்டர் ஏரியாஸ். அதுக்கப்புறம் அது பக்கத்துல எல்லோ கலர்ல சின்ன கோபுரம் மாதிரி கொடுத்திருக்கு பாத்தீங்கன்னா வாட்ச் டவர்ஸ். அது மேல ஏறி நம்ம பார்க்கும்போது தூரத்துல இருக்க பறவைகள் கூட ஈஸியா நமக்கு ஐடென்டிபிகேஷன் பண்ணி பாத்திரலாம். ஆர்ச்சுக்குள்ள இருந்து போற அந்த ரோட்ல நம்ம ஒரு 2 நிமிஷம் டிராவல் பண்ணாலே பறவைகள் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடலாம், அந்த வாட்டர் ஏரியாஸ்க்கு. ரோடு வழியா உள்ள வரும்போது 2 பக்கமும் மரங்கள் அழகா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஒரு சைன் போர்ட் காட்டினேன்ல, அந்த மேப் போர்டு, அது பக்கத்துலயே ஒரு வாட்ச் டவர் இருக்கு. அது மேல நாங்க ஏறி ஓவரால் வியூ பார்த்தோம். படிக்கட்டுலாம் இப்படிதான் இருந்துச்சு. நாங்க போனப்போ மழை பெஞ்சனால கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சு. இப்படிதான் படியெல்லாம் இருந்தது. அதுக்கு மேல ஏறி போய் பார்க்கலாம். இப்போ நாங்க அந்த வாட்ச் டவர்ஸ்க்கு மேல ஏறி வந்துட்டோம். பாத்தீங்கன்னா ஓவரால் இந்த சரணாலயம் இப்படிதான் இருக்கு. பார்க்கவே நல்ல காடு மாதிரி நல்ல அடர்த்தியான மரங்கள் இருக்கு. ஆனா எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு நல்ல இனிமையான காட்சியா இருந்துச்சு. தூரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள் குட்டி குட்டியா தெரிஞ்சிச்சு. பைனாக்குலர் கொண்டு வந்தோம்னா பக்கத்துல நம்ம பைனாக்குலர்ல பார்க்கும்போது பறவைகளா ரொம்ப பக்கத்துல தெரியும். இதே மாதிரி நிறைய வாட்ச் டவர்ஸ் இருக்கு. இப்போ ரோட் வழியா ஒரு 2 நிமிஷம் டிராவல்க்கு அப்புறம் நம்ம அந்த நீர்நிலைகள்ல ரீச் பண்ணிடலாம். அங்கே நமக்கு வெளியிலேயே நிறைய போர்டு வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா அங்க இருந்து வர வெளிநாட்டு பறவைகளோட படத்தோட, அதாவது போட்டோவோட போட்டு அந்த பறவையோட ஃபுல் டீட்டெயில்ஸும்
தனித்தனியா ஒவ்வொரு போர்டுலயுமே வந்து அவங்க போட்டிருந்தாங்க. படிச்சு பார்க்கும்போது அவ்வளோ தகவல்கள் நமக்கு தெரியுது. அதே மாதிரி பார்வை நேரம், எந்த காலங்கள்ல அந்த பறவைகள் வருது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இதுல போட்டிருந்தாங்க. இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல நடக்கிற கடுமையான குளிர் தாங்க முடியாம தான் இங்க வருதுங்க. இந்த சரணாலயம் ஃபுல்லாவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய போர்டு வச்சிருந்தாங்க, வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் கொல்லுக்குடிப்பட்டி அப்படின்னு போட்டுட்டு ஒவ்வொரு வெளிநாட்டு பறவையோட தனித்தனி போட்டோ, அதோட காமன் நேம், பொதுவா எப்படி சொல்லுவாங்க அதுக்கு உண்டான தமிழ் நேம், நம்ம தமிழ்ல எப்படி வந்து அந்த பறவைகள் பேர் சொல்றோம் அதோட சயின்டிபிக் நேம் இப்படின்னு சொல்லி அது அழகா ஒரு போர்டு மாதிரி போட்டு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துருச்சு. இதுதான் அந்த வாட்டர் ஏரியாஸ். அங்கதான் பறவைகள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரம் இருக்கு. அது பக்கத்திலே குடில் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம உட்காந்து நல்லா பேசுறதுக்கு நல்லா சூப்பரான இடமா இருந்துச்சு. நல்லா காற்றோட்டம், குளிர்ச்சியா அவ்வளோ இனிமையா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துலயே ஒரு சின்ன பார்க் கூட இருக்கு, சில்ட்ரன்ஸ் பார்க். பறவைகளை பாக்குறதுக்காக அந்த வாட்டர் ஏரியாஸ்ல நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கும் போதே நிறைய போர்டு வச்சிருப்பாங்க. அந்த பறவைகள் என்ன மாதிரியான உணவு சாப்பிடுது, அதோட தலை சைஸ் எப்படி இருக்கும், அதோட மொத்த உயரம் எப்படி இருக்கும், அதோட கலர் எப்படி இருக்கும் அப்படின்னு அழகா போர்டுல எழுதியிருந்தாங்க. இதுதான் அந்த வாட்டர் ஏரியா. இந்த குளத்துல இருக்கிற அந்த மீன்களை சாப்பிட்டுட்டு பக்கத்திலேயே இருக்க இந்த அடர்த்தியான பசுமையான மரங்கள்ல தான் கூடு கட்டி குஞ்சு பறிச்சு இந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் இங்க வந்து தங்கிட்டு போகும். இது பாத்தீங்கன்னா ஜப்பான், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா இப்படி பல பல வெளிநாட்டுல இருந்து அந்த நாட்டுல இருக்கிற கடுமையான உறைபனி, ரொம்ப குளிர்காலத்துல கடுமையான உறைபனி காலத்துல அந்த பனிய குளிர தாங்க முடியாம நம்ம நாட்டுல நிலவுற இந்த சீதோஷ்ணமான நிலைகள், நல்ல குளிர்ச்சியான ஒரு இதமான ஒரு சூழ்நிலைகள் வந்து அந்த பறவைங்களுக்கு அது வந்து உகந்த காலமா இருக்கு. அதனால அந்த வெளிநாட்டுல இருக்கிற குளிரை தவிர்க்கறதுக்காக நம்ம நாட்டுக்கு வந்து இங்க இருக்கிற உணவை சாப்பிட்டு கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு அப்புறம் குஞ்சுகளோட சந்தோஷமா அந்த குளிர்காலம், அவங்க நாட்டுல நடக்கிற குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அவங்க நாட்டுக்கே திரும்பி போயிரும். அது வரைக்கும் நம்ம நாட்டுல தான் இருக்கும். செப்டம்பர் மாதம் தொடக்கத்துல இருந்தே பாத்தீங்கன்னா பறவைகள் வர கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கூடு கட்டி அதுக்கு ஏத்தமான சூழ்நிலையை அது உருவாக்கி நவம்பர் ஆரம்பத்துல இருந்து தான் அது வந்து குஞ்சு பொரிச்சு இனப்பெருக்கம் செய்ய ஆரம்பிக்கும். அதனால பாத்தீங்கன்னா நவம்பர் மாதத்துல இருந்து மார்ச் மாதம் வரைக்கும் தான் சரணாலயத்துல பார்வை காலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க இருக்க பறவைகள்லாம் நம்ம டக்குன்னு பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் தெரியுது. ஆனா பைனாக்குலரை வச்சு பார்க்கும்போது அதே மாதிரி பக்கத்துல இருக்க அந்த சைன் போர்ட்லாம் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பறவைகளை பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு வெளிநாட்டு பறவைகளோட டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். ஒரு சில பறவைகள் பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல் ஒயிட்ல இருக்கும், பியூர் ஒயிட்ல இருக்கும். ஒரு சில பறவைகள் பாத்தீங்கன்னா வந்து கழுத்து பகுதி மட்டும் பிளாக் கலர்ல இருக்கும். ஒரு சில பறவைகளுக்கு பாத்தீங்கன்னா அந்த வால் பகுதி லைட் பிரவுன் கலர்ல இருக்கும். ஒரு சில பறவைகளுக்கு உடம்பு சாம்பல் நிற கலர்ல இருக்கும். இது மாதிரி நிறைய இருக்கு. வெளிநாட்டுல நடக்கிற கடுமையான உறைபனி காலங்கள்ல அந்த குளிரை தவிர்க்கறதுக்காக நம்ம நாட்டுக்கு வர இந்த பறவைகளுக்காக இங்குள்ள கிராம மக்கள் தீபாவளி மட்டும் எந்த நிகழ்ச்சிக்கும் வெடி வெடிக்கிறதே கிடையாது. இந்த கிராம மக்கள் இந்த பறவைகளுக்காக செய்யற தியாகங்களை மதிச்சு அவங்கள பாராட்டுற விதமா ஒவ்வொரு வருஷமும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தீபாவளி அன்னைக்கு இந்த கிராம மக்களுக்கு இனிப்பு கொடுத்து அவங்கள கௌரவிக்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டுல வேட்டங்குடியில இருக்கிற இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் பாக்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே நேரம் பெருமையாவும் நம்ம எல்லாரும் சொல்லிக்கலாம், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. நீங்களும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ உங்க குடும்பத்தோட உங்க குழந்தைங்களோட நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்துக்கு வந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.